ஐசிடால சஞ்சா கண்ணு விசிலடி. வெல்கம் டு அன்யா விஸ் vlog. டுடே என்ன பார்க்க போறோம்னா கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் செய்முறை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சொன்னதான் என்ன இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட எந்த ஆயில் இருக்கோ அந்த ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காயிட்டு ஓகே ஃபோன் தள்ளி வச்சுக்கோ. இப்போ நம்ம கடுகு போட போகிறோம். ஓகே அது கூட நம்ம லைட்டாக சீரகம் போடுறோம். சீரகம் போட்டுட்டு ஆனியன் வெட்டி வச்ச ஆனியன் ஓகேவா. ஆனியன் போட்டாச்சு. ஆனியனுக்கு அளவா உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு போட்ட பிறகு ஆனியன் நல்லா வணங்கணும். இப்போ ஆனியன் நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நம்ம போட போகிறோம். சேர்த்தியாச்சு. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு வணங்கணும். அது கூட நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்தலாம். இது என்னென்னா இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, வரமிளகாயெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறோம். அது கூடயே இதையும் நம்ம வணங்கணும். இது நல்லா வணங்கணும். நம்ம அரைச்சி வச்ச பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு. இது இப்போ நம்ம அரிசி சேர்த்த போகிறோம். இதில் நம்ம அரிசி சேர்த்தியாச்சு. மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. காரம் பத்தல, அதனால் நான் ஆஃப் டீஸ் மிளகாத்தூள் போடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது கொதிக்கணும். இப்போ இது கொதிக்கிற டைமில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்படி ஒரு தடவை இப்படி செஞ்சிங்கன்னா அடி பிடிக்காது. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். குக்கரை மூடி போட்டு வரணும். உங்களுக்கு வந்து அரிசி ஊற வச்சிருந்தா எவ்வளோ நீங்கள் நார்மலாக விசில் விடுவீங்களோ அது விட்டுக்கோங்க. எனக்கு இப்போ இதில் 3 விசில் வரணும். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்து விட்டது. இதுதான் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பருப்பு சாதம். இது கூட வடகம் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இது கூட நம்ம இன்னொன்று செய்ய போகிறோம். இது கூட தேங்காய் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு சிலவங்க நெய் ஊற்றி சாப்பிடுவாங்க, அதுவும் நல்லா இருக்கும். அவ்வளோதான், கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி. சுவையான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.